அடர்ந்த காட்டில் சிம்பா என்ற சிங்கம் இருந்தது. அது காட்டின் ராஜா மட்டுமல்ல, காட்டின் ஆணழகனும் ஆவான். அதன் ஒவ்வொரு அசைவிலும் ஒரு கெத்து இருக்கும். பாறையின் நுனியில் நின்று கொண்டு சூரிய ஒளியில் தன் பிடரியை சிலிர்ப்பதுதான் அதன் அன்றாட வேலை. அதே காட்டில் மிரா என்ற பெண் புலி இருந்தது. அது அழகில் மட்டுமல்ல, வேட்டையாடுவதிலும் மகா வேகம் கொண்டவள். ஒரு நாள் மிரா நீர் அருந்திக் கொண்டிருக்கும் போது சிம்பா மிராவின் அழகில் மயங்கியது. மிரா, இந்த காட்டில் உள்ள எல்லா விலங்குகளும் என் அழகை பார்த்து மயங்கி கிடக்கின்றன. என் அழகின் வசீகரம் உனக்கு தெரியாததல்ல. நீயும் அழகி, நானும் அழகன். நாம் இணைந்தால் இந்த காடே நம் காலடியில் இருக்கும். என்ன சொல்கிறாய் என்று சிம்பா கேட்டது. அப்போது அங்கே நிலவன் என்ற சிறுத்தை வந்தது. நிலவன் சிம்பாவை போல பந்தாவாக பேச தெரியாதவன். ஆனால் அவன் மிராவை பார்த்த விதம் வித்தியாசமானது. ஒரு முறை வேட்டையாடும் போது மிராவின் காலில் முள் குத்தி ரத்தம் வந்தது. சிம்பா மிராவை பார்த்து, உன் காலில் அடிபட்டதால் தழும்பு வந்து விடுமே, அதனால் இனி உனது கால்களை பார்ப்பதற்கு அருவருப்பாகவா இருக்கும்? இல்ல, அது ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனால் நிலவனோ பதறி அடித்து ஓடி வந்து பச்சிலை தேடி எடுத்து வந்து அவள் காயத்தை ஆற்றினான். மிரா சோர்வாக இருந்த நாட்களில் நிலவன் அவளுக்காக உணவை தேடிக் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு செல்வான். சிம்பா மீண்டும் மிராவிடம் தனது காதலை வற்புறுத்திய போது மிரா ஒரு புன்னகையோடு நிலவனை சுட்டிக்காட்டினாள். சிம்பா ஆச்சரியத்துடன், உனக்கு என்ன ஆச்சு? ஒரு சிங்கத்தின் ராஜ வாழ்க்கையை விட்டுவிட்டு இந்த சாதாரண சிறுத்தையை தேடுகிறே, இவனிடம் என்ன அழகு இருக்கிறது? மிரா அமைதியாக சொன்னாள். சிம்பா, நீ உன் அழகை கண்ணாடியில் பார்க்கிறாய், ஆனால் நிலவன் என் தேவையை அவன் கண்களால் பார்க்கிறான். நீ உன் அழகை நேசிக்கிறாய், அவன் என் காயங்களை நேசிக்கிறான். அழகு என்பது பார்க்க பிடிக்கும் விஷயம், ஆனால் அன்பு என்பது வாழ பிடிக்கும் விஷயம். எனக்கு பவர்ஃபுல் ஜோடி வேண்டாம், என் மனசை புரிந்து கொண்ட உண்மையான அன்பு மட்டும்தான் வேண்டும். கவர்ச்சியான பேச்சும் முக அழகும் ஆரம்பத்தில் ஈர்க்கலாம், ஆனால் ஒருவரின் அன்பான குணமும் அக்கறையும் தான் கடைசி வரை நிலைத்து